නමෝ තස් භගවතෝ අරහතෝ සම්මා சம்புத்தஸ் ஞான பரிபூர்ண மூர்த்தியான புத்த பெருமானுக்கு எனது நமஸ்காரம். வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு பௌர்ணமி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இலங்கை வாழ் பௌத்தர்களுக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போயா நாள். இது ஒரு பொசுன் போயா நாள் என்று நாங்கள் சிங்களத்தில் கூறுகின்றோம். பொசுன் என்பது ஆணி, அதாவது ஜூன் மாதத்துக்கான சிங்கள பெயர். ஏன் இந்த போயா நாள் பௌத்தர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போயா நாள் என்று கூறினால், பௌத்தத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த இந்த நாள் தான் இந்த இவ்வாறானதொரு பொசுன் போயா நாளில் தான் இந்தியாவில் ஆண்ட அசோக மன்னனுடைய சொந்த புதல்வன் அரஹந்தர் மஹிந்த தேரர் இந்த பௌத்தத்தை இலங்கைக்கு கொண்டு வந்த நாள். அந்த அசோக மன்னனும் அந்த காலத்திலே இலங்கையை ஆண்ட தேவனம்பியதிச மன்னனும் நண்பர்களாக இருந்து இருக்கின்றார்கள். இலங்கை மக்களுக்கு அதே போன்றும் இந்த தேவனம்பியதிச மன்னனுக்கு கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசினை என்னவென்று யோசித்த அசோக மன்னன் இந்த பௌத்த சமயத்தை கொடுப்பது தான் மிகவும் சிறந்த பரிசாகும் என்று அவருடைய சொந்த மகனான இந்த மஹிந்த தேரரை இங்கே அனுப்பிவிட்டார். இந்த போயா நாளின் முக்கியத்துவம் பற்றியும் அதே போன்று இந்த ஏனைய இந்த பௌத்தம் சம்பந்தமான முக்கியமான விடயங்களை என்னோடு இங்கே கலந்துரையாடுவதற்கு இந்த கலையத்துக்கு வந்திருக்கிறார் அனுராதபுர இந்த தியான மையத்தில் பிக்கு சாசன வம்ச தேரர் அவர்கள். இந்த பிக்கு சாசன வம்ச தேரரை நான் சிரம் தாழ்த்தி வணங்கி இந்த கலையத்துக்கு வரவேற்கிறேன். தேரரை, அந்த முதலில் நாங்கள் இந்த பொசுன் போயா நாளின் முக்கியத்துவம் பற்றி சுருக்கமாக கூறுவோம். அது பற்றி கூறலாமா? ஆமையா, பொசுன் போயா நாள் மிகவும் முக்கியமானது இலங்கையர்களுக்கு. அதுதான் இந்த ஐயா கூறியவாறு அசோக மன்னன் தன்னுடைய சொந்த மகனான மஹிந்த தேரர் தர்ம தூத கூட்டமாக இன்னும் தேரர்களோடு இலங்கைக்கு அனுப்பிய நாள். மிஹிந்தலா எனும் இடம் அனுராதபுரத்தில் இருக்கு. அந்த மிஹிந்தலா எனும் இடத்தில் அவர்கள் ஆகாயத்தில் வந்து, அதாவது இறுதி பலம் இருக்கின்றவர்களுக்கு அதை செய்யலாம், வந்து மிஹிந்தலாவுக்கு தான் முதலில் வருகை தந்தார்கள். அந்த நாள் தேவானம்பியதிச அரசன் அங்கே போனார். தன்னுடைய 40,000 அமைச்சர்கள் உட்பட மனிதர்களோடு அப்போது சந்தித்து பேசிய பிறகு அந்த இடத்தில்தான் புத்த பகவானுடைய தர்மம் இந்த மன்னனுக்கு சொல்லிக் கொடுத்தார். தேரரே, ஒரு மிக முக்கியமான விடயம், இந்த இலங்கை வரலாற்றிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற முதலாவது புத்தி பரிசோதனை இங்கே இடம்பெற்றதாக நான் கேட்டிருக்கின்றேன். அந்த புத்தி பரிசோதனை என்னவென்று கூறலாமா? அதாவது இந்த பௌத்த தர்மத்தை ஏற்றுக்கொள்வதற்கு, அதனை பின்பற்றுவதற்கு ஒருவர் புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அந்த மன்னன் விசேடமாக இந்த மன்னன் ஒரு புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்று மஹிந்த தேரர் என்றார். இவர் ஒரு புத்திசாலி என்று எவ்வாறு பரிசோதித்து பார்த்தார்? ஐயா, மிகவும் அழகான ஒரு புத்தி பரிசோதனை அது. மஹிந்த தேரர் அரசன் சந்தித்த பிறகு சுவாரஸ்யமான கதைகளில் இறங்கி அவருடைய புத்தியை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று சிந்தித்து சிறிய கேள்விகளை கேட்டார். முதலாவது கேள்விதான், அரசன் இந்த மரம் என்ன வென்று ஒரு மாமரத்தை காட்டி
கேட்டார். அவர் சொன்னார், மகாமுனிவரே, இதுதான் மாமரம். அப்போது கேட்டார், இந்த மரத்தை தவிர வேறு மாமரங்கள் இருக்கிறதா சொல்லி. அவர் சொன்னார், ஆம் மகா முனிவரே, இதை விட நிறைய மாமரங்கள் இருக்கின்றது. அப்போது மகாமுனிவர் மஹிந்த தேரர் கேட்டார், இந்த மாமரத்தையும் அந்த மாமரங்களையும் தவிர வேறு மரங்கள் இருக்கிறதா சொல்லி. அரசன் சொன்னார், ஆம், நிறைய மரங்கள் இருக்கு, ஆனால் அவை மாமரங்கள் அல்ல சொல்லி. திரும்பி மஹிந்த தேரர் கேட்டார், அந்த மாமரங்களையும் மாமரம் அல்லாத மரங்களையும் தவிர வேறு மரங்கள் இருக்கிறதா சொல்லி. அப்போது அரசன் புத்திசாலியாக பதில் தந்தார். என்ன பதில் கூறினார்? ஆம், அவர் கூறினார், தேரரே, இருக்கு இருக்கு, அதுதான் இந்த மாமரம். நீங்க முதலில் காட்டிய மரம் தான் அந்த மாமரம். இது சாதாரணமாக சிலருக்கு புரிந்து கொள்ள கஷ்டமாக இருக்கலாம், குழப்பம் அடையக்கூடிய ஒரு கேள்வி. ஆனா நன்றாக சிந்தனை நன்றாக அதாவது செயல்படுத்த முடியும் ஒருவருக்கு இதுக்கு நன்றாக பதில் தரலாம். அது அவர் புத்திசாலியாக அவர் ஒரு புத்திசாலி என்று புரிந்து கொள்ள அதுதான் அவர் கேட்ட கேள்வி. பிறகு இந்த சரியாக பதில் தந்த பிறகு அவரை பாராட்டி பேசினார். எனக்கு ஞாபகம் வருகிறது, அந்த கேள்விகளோடு மட்டும் அவர் நின்று விடவில்லை, இன்னொரு முறை கேள்வி கேட்டார். அது என்ன கேள்வி கேட்டார்? ஆமாம், அது ஒரு அப்படியான ஒரு முறைதான். அவர் கேட்டார், மன்னனே, உங்களுக்கு சொந்தக்காரர்கள் இருக்கிறார்களா? பதில் தந்தார், ஆம், நிறைய சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள் சொல்லி. கேட்டார் பிறகு, சொந்தக்காரரை அதாவது சொந்தக்காரர்கள் அல்லாதவர்களும் இருக்கிறார்கள் என்று பதில் தந்தார். அந்த சொந்தக்காரர்களும் அல்லாதவர்களும் தவிர வேறு யாராவது இருக்கிறாரா? அரசன் நன்றாக சிந்தித்து கூறினார், ஆம் தேரரே, இருக்கு, அதுதான் நான் தான் சொல்லி. அதுதான். அப்பிறகு அதிலிருந்தும் இந்த அரசனை பற்றி நம்பிக்கை பெற்று தேரர் கூறினார், அரசன், நீங்க மிகவும் புத்திசாலி சொல்லி. அந்த நேரத்தில் தான் புத்த பகவானுடைய தர்மத்தை பற்றி புத்திசாலி ஒருவர் நன்றாக நம்பிக்கை கொள்ளும், பக்தியுடன் கூடிய நம்பிக்கை பெறும் முறை பற்றி இருக்கும் சூல ஹத்திபதவுக்கும் சூற்று போதனை, புத்த பகவான் மொழியப்பட்ட ஒரு போதனை, அந்த போதனை போதித்தார். இந்த முதலாவதாக இந்த மன்னனுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு இந்த தேரர் ஒரு மன்னனுக்கு பெயர் குறிப்பிட்டு அழைத்தார். திஸ்ஸ என்று. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் அவ்வாறு பெயர் குறிப்பிட்டார்? மன்னனே அப்படி மரியாதையோட கதைத்திருக்கலாம். என்ன நினைக்கிறீங்க? மஹிந்த தேரர் இந்தியாவில் பெரிய அரசாட்சி, அசோக மன்னனுக்கு அடுத்ததாக அரசாட்சி வர இருந்து அவருடைய சொந்த மகன். அதனால் அவர் பெரிய செல்வாக்கும் இருந்தது, பெரிய பலம் இருந்த ஒருவர். அதனால் அவருக்கு பேசலாம் நினைக்கிறேன். அவர் ஆன்மீக ரீதியிலும் ஒரு அரஹந்த தேரர். அவர் இந்த மனித தன்மை மீறி சென்று இந்த ஆசை மன அழுக்குகள் அனைத்தும் இல்லாமல் செய்த ஒருவர். அதனால் அவர் தகுதியானவர். மன்னனை பெயர் குறிப்பிட்டு அழைப்பதற்கு தகுதி உள்ளவர். அதிலே அரசன் விளங்கி அரசன் கோபப்படவில்லை. என்ன, அவர் புரிந்து கொண்டார், இவர் ஒரு சாதாரண ஒருவர் அல்ல என்பது புரிந்து கொண்டார் நினைக்கிறேன். அவர் பிறகு அந்த நேரத்தில் நடந்த சம்பவங்கள் இருக்கு. மஹிந்த தேரர் தன்னுடைய கூட்டத்துக்கு தான் வருகை தந்தார். இன்னும் இட்டிய ஒத்திய சம்பல பத்தசால அப்படியான பிக்குகள் இருந்தார்கள். அதே போல பண்டுக உபாசக சுமன சாமநேர அவர்களோடு வந்து அரசன் அந்த நேரத்தில் தன்னுடைய கூட்டத்தில் இருந்து விலகி ஒரு மானை பின்தொடர்ந்து வந்த நேரம், வேட்டையாடும் நேரம். அந்த நேரத்தில்
தேரர் சிந்தித்தார், நாங்கள் கூட்டமாக இங்கே அவருக்கு காண இருந்தால் இவர் பயப்படலாம் கட்டாயமாக. அதனால் அவர்கள் அந்த பிக்கு ஏனைய கூட்டத்தில் இருந்த ஏனையவர்கள் காணாமல் போவதற்கு அதிஷ்டானம் செய்தார், மன உறுதி செய்தார். அந்த பலம் இருந்தது, மனம் விருத்தி செய்து இருந்தது தானே, மனம் தியானம் மூலம் விருத்தி செய்து இருந்தவர்களுக்கு அப்படி செய்யலாம். பிறகு அரசன் முதலில் அரசனுக்கு அவ்வாறு அழைத்து சென்று ஒரு சுவாரஸ்யமான கதைகளில் அறிமுகப்படுத்தும் கதைகளில் இறங்கிவிட்டு பிறகு அரசனுடைய கூட்டம் நிறைய பேர் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். அதே நேரத்தில் தான் மஹிந்த தேரர் புரிந்து கொண்டார், இப்போது இந்த இறுதியை கைவிட வேண்டும், அப்போது மற்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்க வேண்டும் சொல்லி இறுதியை கைவிட்ட பிறகு ஏனையவர்களையும் மன்னனுக்கு காணக்கூடியதாக இருந்தது. மன்னன் புதுமை அடைந்து கேட்டார், இவர்கள் எந்த நேரத்தில் வந்தார்கள் சொல்லி. அப்போது தேரர் சொன்னார், அவர்களும் என்னோடு தான் வருகை தந்தார்கள் சொல்லி. பிறகு அந்த நேரத்தில் தான் இந்த போதனை மொழிந்தார். இந்த அசோக மன்னனுக்கும் தேவானம்பியதீச மன்னனுக்கும் இடையில் இருந்த அந்த நட்பு எவ்வாறான ஒரு நட்பு, என்னென்ன அவர்களுக்கு இடையில் என்னென்ன நடந்திருக்கும் என்று கூறலாமா? அது அந்த வாழ்க்கையில் மட்டுமில்லை, அதுக்கு முதலில் இவர்கள் அரசாட்சி பெற்றுக்கொள்ள புண்ணியம், பெரிய புண்ணியம் இருக்க வேணும். அசோக அரசனுக்கு இந்தியாவில் பெரிய அரசாட்சி கிடைக்கும், தேவானம்பியதீச அரசனுக்கு இங்கே அரசாட்சி கிடைக்கும் பெரிய புண்ணியம் இருக்க வேணும். அந்த புண்ணியம் சேகரித்து கொள்ளும் போது இந்த 2 பேரும் ஒரே குடும்பத்தில் இருந்து சகோதரர்கள். அதாவது சென்ற ஜன்மங்களில் நடந்தது நீங்கள் நடந்த ஒரு சம்பவம். அதே போலதான் அசோக மன்னனுக்கு தர்மத்தை முதலாக சொல்லிக் கொடுத்த நீக்ரோதேனும் சாமநேரரும் அந்த 3 பேர் ஒரே குடும்பத்தில் பிறந்து இருந்து இந்தியாவில் தேன் கடை செய்து கொண்டு போனவர்கள். அப்போது அவர்கள் ஒரு பச்சைக புத்த பகவான் ஒருவர், அவரும் மனமாசுகள் இல்லாமல் செய்து தன்னுடைய மனது கடைசி இடத்துக்கே விருத்தி செய்து தூய்மையான உள்ளத்தை கொண்ட ஒருவர். அவருக்கு அந்த தேன் பாத்திரத்தை நிரப்பி பூஜை செய்தார். அதுதான் அந்த 3 பேர் செய்து கொண்ட புண்ணியத்தால் தான் அந்த பலன் கிடைத்தது. பலன் அரசாட்சி கிடைத்தது. கிடைத்த பிறகும் தேவானம்பியதீச மன்னனும் அதே போல அரசன் தர்மாசோக அரசனும் 2 பேருக்கும் இடையில் அந்த கடிதங்கள் மூலம் ஒரு கடிதங்கள் மூலம் தொடர்ந்தது. பரிசுகளும் நான் நினைக்கிறேன் பரிமாற்றிக் கொண்டு இருந்திருக்கலாம். பரிசுகள் ராஜதந்திர ரீதியாக உறவுகள் இருந்திருக்கலாம். இன்று போல ராஜதந்திர உறவுகள் இருந்திருக்கலாம். சரி தேரரே, இந்த பௌத்தம் இங்கே கொண்டு வருவதற்கு முன்னர் இந்த நாட்டில் எவ்வாறான நிலைமை, எவ்வாறான மத நம்பிக்கைகள் இருந்திருக்கலாம்? இங்கே சாதாரணமாக இருந்த விஷயம்தான் மரங்கள், அதே போல பெரிய மலைகள் வணங்கும் முறை, அதே போல யக்கர்கள் அமனுஷியர்கள் வணங்கி கொண்டு இருந்த காலம். அதாவது தேரர் இந்த அந்த மஹிந்த தேரர் வந்த நாளில் அரசன் கூட வேட்டையாடுவதுக்கு தான் போய் இருந்தார். அதுவும் அது ஒரு உயிர்கொலை. சாதாரணமாக தன்னுடைய அரசன் வேறு ஒரு நாட்டில் பெரிய ராஜதந்திரி வரும்போது வேட்டையாடி கொண்டு இருக்கும் போது சந்திக்கும் போது அது பெரிய வெட்கத்துக்கு காரணம் தானே. அப்படியான ஒரு நாடாக தான் இது இருந்திருக்கு. ஆனா இது மிகவும் உலகத்தில் பெரிய விருத்தி அடைந்த மிகவும் செல்வந்த நாடாக இது மாறிவிட்டது. பௌத்திக ரீதியாகவும் அதே போல ஆன்மீக ரீதியாகவும் ஆகாயத்தில் போகும் நிறைய ரிஷிமால்கள் தோன்றிய அரஹந்தர்கள் தோன்றிய ஒரு நாடாக நாங்கள் அறிவோம். எமது வரலாறு பார்க்கும் போது இந்த நாடு மிகவும் ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக இருந்திருக்கிறது. சரி, இந்த மஹிந்த தேரரோடு இன்னும் சில குழுக்கள் வந்திருக்கிறார்கள், பல கை தொழில்கள் தெரிந்தவர்கள் வந்திருக்கிறார், கட்டடக்கலை போன்ற அவ்வாறான பௌதீக அபிவிருத்தியும் நடந்திருக்கின்றன. ஆமாம், சங்கமித்தா தேரரி, சங்கமித்தா எனும் பிக்குனி மஹிந்த தேரருடைய
இல்லற வாழ்க்கையில் தன்னுடைய சகோதரி போதி மரத்தையும் அவளையும் இலங்கைக்கு அழைத்து வாருங்க சொல்லி இங்கிருந்து தூதர்களை அனுப்பிவிட்டார் அரசனோடு சேர்ந்து மஹிந்த தேரர். பிறகு அந்த சங்கமித்தா தேரி இலங்கைக்கு வரும்போது 18 குலங்களில், அதாவது அந்த தொழில்கள் செய்தவர்கள் தான் அந்த குலங்களுக்கு சொந்தமாக இருந்து இருக்கிறாங்க, சாதிகளுக்கு. அவர்கள் இலங்கைக்கு வந்த பிறகு அந்த 18 வகையான தொழில்களும் கிடைத்தது. உதாரணமாக கட்டடக்கலை ஒன்று, அது மட்டும் இல்லை, கல்வி முறையில் பல்வேறு துறைகளில் ஒரு மாற்றங்கள் அபிவிருத்திகள் இடம்பெற்றதாக நாங்கள் அறிவோம். சரி, அந்த இந்த பௌத்தம் இங்கே கொண்டு வரப்பட்ட போது வந்த ஆன்மீக ரீதியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டன? ஆன்மீக ரீதியாக முதலாக தேரர் சூல ஹத்திபதபும் சூத்திர போதனை மிஹிந்தலாவில் மொழிந்தார். அதுக்கு பிறகு மன்னன் தேரருக்கு அழைப்பு விடுத்து, அதாவது மறுநாள் தன்னுடைய நகரத்துக்கு வாருங்க, தானத்துக்கு வாருங்க சொல்லி அழைப்பு விடுத்து நகரத்துக்கு அனுராதபுரத்துக்கு வாழ்ந்தார்கள். வந்து அடுத்த நாள் தேரர் அழைத்து வந்தார்கள். தேருக்கு போயிட்டு ஒரு தூதனை அனுப்பி நேரம் கூறிய பிறகு அவர்களுடைய ரதத்தில் வரவில்லை. ரதத்தை முதலில் அனுப்பிவிட்டு அவர் ஆயத்தில் தன்னுடைய கூட்டத்துக்கு வந்து ரதம் வர முன்பு சமீபத்தில் நகரம் சமீபத்தில் இருந்தார். பிறகு அந்த அரண்மனைக்கு சென்று விட்டு அங்கே அரசன் கொடுத்த தானத்தை உண்டு. பிறகு விமானவத்து பீதவத்து மூலம், அதே போல சச்ச சயுக்த மூலம் தர்மம் மொழிந்தார் அரச குடும்பத்தவர்களுக்கு. அங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள் தானே. அங்கே ஆன்மீக ரீதியாக இலங்கையில் முதலாக சோதாபன்ன நிலை அடைந்தவர்கள் 500 பேர் இருந்தார்கள். முதலாவது நாளில் 2வது நாளில் 2வது போதனையில் இலங்கையில். சோதாபன்ன என்பது தமிழ் நேயர்களுக்கு, அதாவது எனக்கு தெரிந்த அளவில் 4 படிகள் இருக்கின்ற இந்த இறுதி இலக்கான அரஹந்த நிலை, மன அழுக்குகள் எதுவும் இல்லாத மன தூய்மை அடையக்கூடிய அரஹந்த நிலையை அடைவதற்கு 4 படிகள் இருக்கின்றன. இதில் முதலாவது தான் சோதாபன்ன நிலை. சோதாபன்ன நிலை அடையும் போது நடக்கும் ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் நாங்கள் இந்த உலகங்களுக்கு, இந்த நரக உலகங்களுக்கு, தேவ உலகங்களுக்கு, மனித உலகம், இந்த அனைத்து உலகங்களுக்கும் பிணைத்து இருக்கும் 10 பிணைப்புகள் இருக்கு. அதில் முதலாவது 3 பிணைப்புகள் தான் சக்காய் திட்டி, விசிகிச்சா, அதே போல சீலபத பராமாச. இந்த 3இன் காரணமாகத்தான் 4 வகையான நரகங்களுக்கு பிணைந்து இருக்கிறோம். 4 வகையான நரகங்களுக்கு போவதற்கான கர்மங்கள், பாவ கர்மங்கள் சேகரித்து கொள்வதோ அவை எம்மிடம் இருக்கும் போது, சோதாபன்ன நிலை அடையும் போது நடக்கும் சம்பவம் தான் இந்த பிணைப்பு இல்லாமல் போகும். அதனால் அவர்கள் திரும்பி நரக உலகங்களில் பிறக்க மாட்டார்கள். அது பெரிய விடுதலை. பெரிய விடுதலை. அதுக்கு பிறகு நாட்டு மக்கள் அந்த அரண்மனை சூழ்ந்து கொண்டார்கள். அவர்கள் கத்த தொடங்கினார்கள், எங்களுக்கும் அவர்களை காண வேண்டும், தர்மத்தை செய்மடுக்க வேண்டும் சொல்லி. பிறகு அங்கே இடம் போதாது. மங்கள யானை கட்டியிருந்த பெரிய மண்டபம் இருந்தது. அந்த மண்டபத்தை நன்றாக துப்புரவு செய்துவிட்டு ஆசனங்களை ஒழுங்கப்படுத்தி அங்கே மனிதர்களுக்கு இடம் கொடுத்தார் மன்னன். பிறகு தேரர் அங்கே போய்விட்டு அமர்ந்து தர்மம் மொழிந்தார். அந்த தர்ம போதனையின் போது 1000 பேர் சோதாபன்ன நிலை அடைந்தார்கள். பிறகு முதலாவது கிழமை கழிக்கும் போது 8500 பேர் சோதாபன்ன நிலை அடைந்திருந்தார்கள். அது மட்டும் இல்லை, அனுலா தேவி பிரதான அரசி முதலாவது நாளிலே சோதாபன்ன நிலை அடைந்த 500 பேர் தான் அனுலா அரசி. அதே போல அவருடைய இன்னும் பரிவாரங்கள் 500 பேர் அரசியல். அவர்கள் பிறகு தர்மத்தை செய்மடுத்து சகதாகாமி நிலை அடைந்தார்கள். அவர்கள் துறவரத்தை கேட்டார்கள். பிறகு மஹிந்த தேரர் சொன்னார், எங்களுக்கு இந்த பெண்களை துறவரம் போன செய்ய முடியாது, அதுக்கு ஒரு பிக்குனி இருக்க வேண்டும். அதனால்
இந்தியாவுக்கு சென்று விட்டு சங்கமித்தாவை அழைத்து வாங்க இன்னும் தேரரிகளோடு அவ்வாறுதான் இந்த விக்குணிகளுக்கும் இந்த ஆன்மீக ரீதியாக விருத்தி அடைவதற்கான வாய்ப்பு கிடைப்பது அவர்தான். சரி, இந்த போய நாளில் தெரே இந்த பௌத்தம், அதாவது இப்போ பௌத்தம் அல்லாதவர்கள் நான் கேட்டிருக்கிறேன் இந்த அஹிம்சை பற்றி கூறும்போது இந்தியாவில் காந்தி அவர்கள் பற்றி தான் கூறுவார்கள். ஆனால் பௌத்தம் ஒரு அஹிம்சை வழியை பின்பற்றுகின்ற ஒரு சமயம், அது பற்றி கூறலாமா? பௌத்த சமயம் பெரிய அஹிம்சை உள்ள ஒரு சமயம். பௌத்தத்தின் கொள்கைகளுக்கு ஏற்ப இந்த நிப்பான மோட்ச வழியை பின்பற்றி நிப்பானத்தை அடைய வேணும், அதுதான் விடுதலை. அதற்காக இருக்கும் என்சீர் மார்க்கத்தில் இரண்டாவது சம்மா சங்கப்ப, அங்கே இருக்கும் ஒரு மூன்றாவதை பிரிக்கலாம். அங்கே அவிஹிம்சா சங்கப்ப, அவ்வியாபாத சங்கப்ப, அதே போல நிக்கம சங்கப்ப, அந்த மூன்று. அங்கே ஒரு விஷயம்தான் அவிஹிம்சா சங்கப்ப. அதனால இந்த மோட்ச வழியை பின்பற்ற அதாவது அதை பின்பற்ற வேண்டும் மக்களுக்கு கட்டாயமாக கொள்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, அதன் மூலம் உருவாகும் இன்னும் அங்கங்கள் இருக்கு. அதுதான் சம்மா வாச்சா, சம்மா கம்மந்த். சம்மா வாச்சாவில் இருக்கு பொய் பேசாமல், புறங்கூறாமல், அதே போல கெட்ட வார்த்தைகளினால் ஏசாமல், அதே போல வேன் பேச்சுக்கள் பாவிக்காமல் இருத்தல். அஹிம்சை மூலம் தான் இவை நடக்கும். அஹிம்சை இல்லாதவர்களுக்கு இவற்றை பின்பற்ற முடியாது. அதே போல சம்மா கம்மந்த், அதில் இருக்கிறது பிராணிகளை கொல்லாமல் இருத்தல், அதே போல களவு எடுக்காமல் இருத்தல், அதே போல விபச்சாரத்தில் ஈடுபடாமல் இருத்தல். அவற்றையும் பின்பற்றுவதற்கு அஹிம்சை இருக்க வேண்டும். அஹிம்சை இல்லாவிட்டால் அவற்றை பின்பற்ற முடியாது. உண்மையான பௌத்தராக இருக்க முடியாது, அதை பின்பற்றும் முடியாது அந்த மோட்ச வழியை. அதனால அது மட்டும் இல்லை, இந்த கர்ம விளைவுகளை பற்றி நன்றாக எடுக்கும் போது ஏனைய சமயங்களுக்கும் பௌத்தத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசம்தான். ஏனைய சமயங்களில் இந்த நம்பிக்கை தான் மிக முக்கியமானது. ஆனால் நாங்கள் பௌத்தத்தை நம்பி பின்பற்றவர்கள் அல்ல. அது புத்திசாலித்தனத்துடன் பௌத்தத்தை நாங்கள் பகுப்பாய்வு செய்து பரிசோதித்து பார்த்து தான் ஏஹி பசிக்கோ என்று புத்தர் கூறியிருக்காரு, வந்து பாருங்கள் என்று. அதாவது இது பரிசோதித்து பார்க்கலாம். அதே போன்று இந்த புத்திசாலித்தனத்துக்குத்தான் எமது தாய் தந்தை பின்பற்றிய சமயம் அல்லது இது ஒரு முக்கியமான பழைய புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு சமயம் என்று அல்ல. அது தன்னுடைய புத்தியை பயன்படுத்தி பின்பற்ற வேண்டிய ஒரு சமயம். அந்த வகையிலே அதுதான் புத்தர் கூறினார், இந்த இதுக்கு ஒரு புத்திசாலி இருக்கின்றவர்கள் என்னுடைய சமம் என்று கூறினார். ஆமாம், முதலாவது போதனை, அதாவது மஹிந்த மகாதேரர் இலங்கைக்கு வந்துவிட்டு இங்கே மொழிந்த முதலாவது போதனை தான் புத்த பகவானுடைய சூல ஹத்தி பதுப்பம் சூற்று போதனை. அந்த போதனையிலும் இருப்பது அதே விஷயம்தான் ஐயா. அதாவது யார் சரி ஒருவர் புத்த பகவானுடைய சாதாரண சிறிய விஷயங்களை பிடித்து கொண்டு நம்பிக்கைக்கு வர கூடாது. அதுவல்ல, புத்த பகவான் நன்றாக மொழிந்து இருக்கிறார். இதனை நன்றாக பின்பற்றி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மேலோட்டமாக பார்த்து நம்புவது அல்ல. ஆராய்ந்து பார்க்க வேண்டும், பார்த்துவிட்டு அதை பின்பற்றி அதில் பலங்கள் கிடைக்க புத்த பகவானை பற்றி நம்பிக்கைக்கு வருவார். அது பலன்கள் கிடைக்கிறது பற்றி ஒரு கூறுவதா இருந்தால், அதாவது ஒருவர் தனது ஆசைகளை, அந்த மனதை அடக்கிக் கொண்டால், கட்டுப்படுத்திக் கொண்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? அங்கே இருப்பது சீல சமாதி பிரஜ்ஞா தானே. அதாவது சீலம் ஒழுக்கம், அதை பின்பற்றி கொண்டு அவர் இந்திரிய சங்வரனும் புலங்களை கட்டுப்படுத்த, அதே போல சதி சம்பயானே அதை கட்டுப்படுத்த வேணுமே, பின்பற்ற வேணும். அவற்றினை செய்து கொண்டு போகும்போது அவர் கிடைத்ததை இட்டு மகிழ்ச்சி அடைய வேணும். அவற்றினை பழக்கப்படுத்தி கொண்டு போகும்போது அவருடைய மன அழுக்குகள் குறைந்து போகும், மன நிம்மதி கிடைக்கும், பெரிய அமைதி கிடைக்கிறது. அப்போது நடக்கும் விஷயம்தான் அவருக்கு
ஒரே இடத்தில் மனதை ஒருமுகப்படுத்திக் கொண்டு நீண்ட நேரம் சமாதியை வளர்க்கலாம். அப்போது அவர் செய்யும் முறைதான் அந்த ஜனங்களை கைவிட்டு காட்டுக்கு சென்று விட்டு தியானம் செய்து கொண்டு மனதை இன்னும் தூய்மைப்படுத்துவார். அதே போல தியானங்களை வளர்க்கிறார். மனதை மேம்படுத்த வேணும். ஒரு பலம் கிடைக்கும். அதாவது அதாவது இந்த படிக்கின்ற மாணவர்களுக்கு கூட தனது மனதை கட்டுப்படுத்தி கொண்டால் அந்த தான் விரும்பும் பெருபெயர்களை அடையக்கூடியவர்களாக மாறுவார்கள். கட்டாயமாக இந்த காலத்தில் இருக்கும் மாணவர்களுக்கு இருக்கும் பெரிய பிரச்சனை தான் மனதில் நிம்மதி இல்லை. மன அழுக்குகள் ஈரமாக படிந்திருக்கிறது. அதன் காரணமாக ஞாபகம் குறைந்து கொண்டு அதனால் இந்த வழியை பின்பற்றினால் பௌத்தம் அதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். பெரிய உதவியாக இருக்கிறது. மன அழுக்குகள் குறைய ஞாபக சக்தி அதிகமாகும். அது புத்த பகவான் மொழிந்த ஒரு போதனையிலும் அது இருக்கு. ஒரு பிராமணர் வந்து புத்த பகவானிடம் கேட்கிறார், புத்த பகவானே, சில நாட்களில் நன்றாக படிக்க விஷயங்கள் கூட மறந்து போகும். சில நாட்களில் அப்படியான கேள்விதான். அதுக்கு காரணம் என்ன? புத்த பகவான் மொழிகிறார், மன அழுக்குகள் அதிகமாக இருக்கும் போது, அதாவது ஆசை, காமாசை, அதே போல கோபம், அதே போல தூக்கம், அதே போல மனதில் சிதறும் நிலை, அதே போல சந்தேகம், அப்படியான இவை வந்து நீவரண தர்மங்கள். இந்த நீவரண தர்மங்கள் ஒரு வகை அழுக்குகள். அவை அதிகமாகி விடும் போது மனதில் அவர் ஏராளமாக படித்த விஷயங்கள் கூட ஞாபகம் இல்லாமல் போகும். அதே போல கொஞ்சம் அறிந்து கொண்ட விஷயங்கள் ஞாபகம் இல்லாமல் போவதை பற்றி கதைப்பதில் அர்த்தம் என்ன? அதுதான் காரணம். அதனால் செய்ய வேண்டிய விஷயம்தான் சங்கரவினும் சூத்திர போதனை ஒன்று இருக்கு. உங்களுக்கு சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதில் புத்த பகவான் மொழிந்திருக்கிறார் இந்த நான் கூறிய விஷயத்தை. சரி, நாங்கள் இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய வந்துவிட்டது. இறுதியாக மிக சுருக்கமாக பௌத்தம் என்றால் என்ன என்று நீங்கள் இந்த தமிழ் நேயர்களுக்காக கூற முடியுமா? மிக முக்கியமான ஒரு கேள்வி. அதுதான் புத்த பகவான் மொழிந்த தர்மம் சாராம்சமாக கூறினால் நான்கு உன்னத சத்தியங்கள் அல்லது நாட்பேருண்மைகள், 4 noble truths. முதலாவது உண்மை தான் துக்கம் எனும் உண்மை. அதாவது இந்த மனிதர்கள், தேவர்கள், அதே போல நரகவாசிகள், மிருகங்கள் அனுபவிக்கும் அனைத்து துக்கங்களும் புத்த பகவான் ஒரே இடத்துக்கு, அதாவது ஒழுங்கப்படுத்தி மொழிகிறார். இவை தான் துக்கம். அதுக்கு பிறகு அதுக்கு காரணம் மொழிகிறார். அதுதான் 2வது ஆரி சத்தியம். அதுதான் துக்க சமுதய ஆரி சத்தியம், துக்கத்தின் தோற்றம். 3வது ஆரி சத்தியத்தின் போது புத்த பகவான் மொழிகிறார், அந்த துக்கம் அழிக்கிறது எப்படி என்று. அதற்காக அந்த துக்கம் தோன்றும் முறை பேராசை, அந்த பேராசை அழிக்க வேணும். 4வது சத்தியம் மூலம் அதற்கான வழி என்னவென்று மொழிகிறார் தெளிவாக. அதுதான் சாராம்சம். அது மட்டும் இல்லை, புத்த பகவான் மொழிந்திருக்கிறார், இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக அமைதியாக வாழ்வது எப்படி, விருத்தி அடைவது எப்படி, அதே போல மறு வாழ்க்கையில் நரகங்களுக்கு போய் இருப்பது எப்படி, ஸ்வர்க்கங்களுக்கு போவது எப்படி, பிரம்ம உலகங்களுக்கு போவது எப்படி, அதே போல இந்த பிரபஞ்சம் எவ்வாறான ஒரு இடம், சம்சார பயணம் அல்லது பிறவி கடல் எவ்வாறான ஒரு இடம், அப்படியே நிறைய விஷயங்கள் மொழிந்து இருக்கிறார். எங்களுக்கு தேவையான விஷயங்கள் மட்டும் தான் பொதுவாக மொழிந்திருக்கிறார். சரி, அத்துடன் நாங்கள் இந்த நிகழ்ச்சி முடிவுக்கு கொண்டு வருவோம். இந்த இன்று வருகை தந்த பிக்கு சாசனவன் அவர்களுக்கு மிகவும் நன்றி கூறி எமது நேயர்களுக்கும் இந்த நாளும் இந்த நாட்டிலும் சமாதானம், ஒற்றுமை, இந்த சமயங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று கூறி சகல உயிர்களும் சுகமாக வாழ பிரார்த்தித்து முடிக்கிறேன். நன்றி. நமோ புத்தாய.